காவில் உண்ணாமலை அம்மன் தாளத்திற்கு ஓசை வழங்கிய செய்தி பெரிய புராணத்தில் இல்லை என்றாலும் அக்கோவில் தலப்புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. திருநனிப்பள்ளி என்னும் சிவஸ்தலம் ஞானசம்பந்தர் ஈன்ற தாய் பகவதி அம்மையார் பிறந்த ஊராகும். அவ்வூர் சிவனடியார்களும் மற்ற ஊரை சேர்ந்தவர்களும் சம்பந்தரின் பெருமையை கேள்வியுற்று கூட்டம் கூட்டமாக சீர்காழி அடைந்து பிள்ளையாரை பணிந்து போற்றினார்கள். அப்போது சீர்காழி நகரமே சிவலோகமாய் காட்சியளித்தது. திருநனிப்பள்ளியிலிருந்து வந்த அடியார்கள் பிள்ளையாரை தொழுது, எங்கள் தலத்தில் வீட்டிருக்கும் சிவபெருமானை வணங்க எங்களூருக்கு எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார்கள். சம்பந்தரும் அதனை ஏற்று தோணியப்பரை வணங்கி விடைபெற்று புறப்பட்டார். தந்தையின் தோள் மீது பயணம் செய்த சம்பந்தர் திருநனிப்பள்ளியை நெருங்கிய போது, அதோ வானளாவிய மலச்சோலைகள் தோன்றுகிறதே, அது எந்த ஊர் என்று தந்தையிடம் வினாவினார். அதுதான் திருநனிப்பள்ளி என்றார் சிவபாத இருதயர். வரும் பாடல் இத்தலத்தின் தோற்றத்தை தன்னுடன் வரும் தொண்டர்களுக்கு உணர்த்துவது போல் அமைந்துள்ளது. காரை, கூகை, முல்லை, ஈகை போன்ற பாலைவன முற்செடிகள் சூழ்ந்துள்ள இத்தலமானது இறைவனது இருப்பிடமான சுடுகாட்டை நினைவுபடுத்துவது போல் உள்ளது என்கிறார் சம்பந்தர். நீர்நிலைகளில் தேரைகளும் வாழை மீன்களும் துள்ளுகின்றன. சேற்றில் வள்ளைக்கொடியின் அடியில் வெளிப்படும் ஆரல் மீன்களை நாரைகள் கொத்தி உண்ணுகின்றன. வயல்களில் எருமைகள் படிந்து காணப்படுகின்றன. திருநனிப்பள்ளியில் வீட்டிருக்கும் சிவபெருமான் நள்ளிருளில் நடனம் புரிபவன். அவனை நினைப்பவர்களுக்கு பேரிடர்கள் கெட்டொழியும். இதற்கு ஆணை நமதே என்று முத்திரை இடுகிறார் சம்பந்தர். இவ்வாறு முத்திரை சாத்தும் பதிகங்கள் 4 மட்டுமே உள்ளன. அவை திருநனிப்பள்ளி, கோளறு பதிகம், திருவேதிக்குடி மற்றும் திருக்கழுமலம். பாலைவனமாக காட்சியளித்த திருநனிப்பள்ளியை கடல் சார்ந்த நெய்தல் நிலமாக மாற்றி பின்னர் வயல் சார்ந்த மருத நிலமாக மாற்றினார் சம்பந்தர் என்று அக்கோவில் தலவரலாறு கூறுகின்றன. மருத நிலமாக மாறியதால் இத்தலத்திற்கு பொன் செய் என்ற பெயரும் உண்டு. காரைகள், கூகை, முல்லை, களவாகை, ஈகை, படர்தொடரிகள், கவினி, சூரைகள், பம்மி, விம்மு, சூரைகள், பம்மி, விம்மு, சுடுகாடு அமர்ந்த சிவன் மேய சோலை நகர்தான். தேரைகள் ஆரை சாய விதிகுள்ள வாழை குதிகுள்ள வள்ளை துவள நாரைகள் ஆரல் வாரியை வயன் மேதிவை நனி வள்ளி போலும் நமர்கள்